மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். இன்ஜின் கார்பன் கிளீனிங் சர்வீஸ்க்காக டாட்டா வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் கார்பனுக்காக வந்திருக்கோம். நம்ம மோரை இருக்குது ஏரியாவில் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இதோட வண்டி பிளாக் ஸ்மோக்கை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் ரேஸ் பண்ணுங்க. இன்ஜின் பிளாக் ஸ்மோக் இருக்குது, வண்டி பிக்கப் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக வந்திருக்காங்க. ஓகே, நன்றி, தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு ப்ளீஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, தேங்க் 5 minutes later. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒர்க்கு முடிச்சாச்சு. இண்டிகா மான்சா வண்டிக்கு வந்து இன்ஜின் கார்பன் கிளீனிங் சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. இது ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு, நீங்களே பார்க்கலாம். ஒர்க்கு நடந்துருச்சு. ஓகே, நம்ம பார்க்கலாம். ரேசிங் பண்ணுங்க. இந்தியன் கார்பன் கிளீனிங் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஓகே, தேங்க்யூ ஸோ மச். 9791120290. தேங்க்யூ ஸோ மச்.